இருந்தாலும் சித்தர்கள் என்பவர்கள் நான் முன்பே சொன்னது போல அந்த 2 இலக்கணங்களுக்குள் யார் வந்தாலும் அவர்கள் சித்து நிலையை அடைந்தவர்கள் தான். சித்திகளை கைவர பெற்றவர்கள் தான். அதனால்தான் அத்தனை அற்புதங்களையும் அவர்களால் செய்ய முடிகின்றது. யோகம், ஞானம் என்ற இரண்டையும் 2 கண்களாக கொண்டு பல்வேறு சாதனைகளை செய்தவர்கள் தான் சித்தர்கள். அந்த அடிப்படையில் அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசத்தை காட்டியவர்களும் சித்தர்கள் தான். இதை நான் பல நிகழ்ச்சிகள்ல பல முறை பேசும்போது சொல்லியிருக்கேன். there is some difference between knowledge and wisdom என்று. knowledge என்பது அறிவு, wisdom என்பது ஞானம். சித்தர்கள் என்பவர்கள் அந்த அறிவை தாண்டிய ஞானத்தை பெற்றவர்கள். அதனால்தான் எனக்கு முன்பாக பலர் சித்தர் இருந்தால் இந்த நாட்டினிலே நானும் ஒரு சித்தனாக வந்தேனப்பா என்று மகாகவி பாரதி தன்னையே சித்தனாக அறிமுகப்படுத்துகிறார். அந்த அளவிற்கு தன்னுடைய சித்து நிலையை அடைந்ததாக மகாகவி பாரதியே சொன்னதாக கூறப்படுகின்ற அந்த சித்து நிலைதான் அந்த அறிவை தாண்டிய ஒரு ஞான நிலை. அதனால்தான் நம்ம கூட ஒரு நிகழ்ச்சியை ஞான சித்தன் பாரதினே நடத்தணும் நம்ம இயக்கத்தின் சார்பாக. சங்கத்தமிழ் பூங்கா என்ற ஒரு அமைப்பில் நவீன சித்தன் பாரதி என்ற தலைப்பில் நானும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் உரையாற்றினேன். ஏன்னா அவருடைய பாடல்களில் அந்த சித்தர்களுக்கான அந்த 2 வழிமுறைகளாக இருக்கக்கூடிய விழிப்புணர்வு நிலையையும் வாழ்வியல் முறையையும் உள்ளடக்கி தான் எல்லா பாடல்களுமே அமைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு சித்தர்கள் பல்வேறு பாடல்களை பாடியிருந்தாலும் கூட நேரத்தின் அருமை கருதி ஒரு சில கருத்துக்களை சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். குறிப்பாக அகத்திய மாமுனி அவர் சொன்ன ஒரு பாடல் இப்போது எனக்கு ஞாபகம் வருது. உண்ணும் பொழுது உயிரெழுத்தை உயிரை வாங்கி உறங்குகின்ற பொழுதெல்லாம் அதுவே ஆகும். உண்ணும் பொழுது உயிரெழுத்தை உயிராய் வாங்கி உறங்குகின்ற பொழுதெல்லாம் அதுவே ஆகும். தின்னும் காய் இலை மருந்தும் அதுவே ஆகும். இந்த நிலையை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டால் மண்ணூழி காலம் வரை வாழ்வார் பாரு என்று ஒரு சித்தர் பாடலில் அவர் எழுதியிருக்கின்றார். அவர்கள் சொன்னதுடைய அந்த அடிப்படை சாராம்சம் என்னவென்று சொன்னால், இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து இறை ரகசியத்தையும் பிரபஞ்ச ரகசியத்தையும் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் காலனை கூட நாம் வெல்ல முடியும் என்பதற்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அதை வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாகவும் இருந்திருக்கிறார்கள். பல்வேறு ஞான சித்தர்களை நம்ம அப்படி சொல்லலாம். இதே புதுவை மண்ணில் இருக்கின்ற சித்தானந்த கோயிலில் ஜீவசமாதி அடைந்த சித்தர் அவரும் அந்த வழியில் வந்தவர் தான். நான் முன்பே குறிப்பிட்டது போல நமது ஆதி சித்தர்களாக இருந்த அகத்திய மாமுனியாக இருந்தாலும் சரி, திருமூலராக இருந்தாலும் சரி, அவர்களும் அந்த வழியில் வந்தவர்கள் தான். சற்றேறக்குறைய ஒரு 100-200 ஆண்டுகளுக்கு முன்பாக நம் முன்பாக வாழ்ந்து மறைந்த வடலூர் வள்ளல் பெருமானும் அந்த வழியில் வந்தவர் தான். இப்படி சித்தர்கள்